பாக்ஸ் வந்து ஸ்கேல்கோன்னு சொல்லுவாங்க, ட்ரம் க்ளீன் பவுடர் இருக்குது. இந்த பவுடர் வந்து டப் க்ளீன் சொல்லி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராமுக்கு இந்த பவுடரை நீங்கள் போடணும். இது பேமெண்ட் வரும். சரிங்களா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா பவுடர் எப்போயுமே இங்கிட்டு தான் நீங்கள் போடணும். அட்லீஸ்ட் வாஷிங் லிக்விட் ஊற்றுனீங்கன்னா இதில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சரிங்களா? துவைக்கிறதுக்கு நார்மலாக துவைக்கிறதுக்கு பவுடரு ஆர் வாஷிங் லிக்விட் இதில் தான் ஊற்றணும். கம்ஃபோர்ட் இதில் ஊற்றணும். கம்ஃபோர்ட் ஊற்றுறாந்தா ஒரு முடி கம்ஃபோர்ட் ஊற்றுறீங்கன்னா இன்னொரு முடி தண்ணி கலந்து உள்ளே ஊற்றிடுங்க. ஏன்னா ரின்ஸ் ஆகிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு எடுக்கும். அப்போ அதுக்குள்ளே கம்ஃபோர்ட் வந்து ட்ரை ஆகிடும். அதுக்காக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் குழப்பம்னு இருக்கும், ட்ரை ஆகாமல் இருக்கும். இது ஸ்டார்டிங்லேயே நம்ம ஊற்றிடலாம். ஆமாம், மேனால் ஊற்ற தேவையில்ல. இல்லை ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கணும். இங்கேயே பவுடரு லிக்விடை ஊற்றிக்கலாம். ஆனால் துணியை போட்டுட்டு செய்யணும். ஓகே, ஃபஸ்ட்டு துணியை போட்டு தான் நம்ம இங்கே தான் பண்ணணும். அப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறோம்னா ப்ரீ வாஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உள்ளே ஊற வச்சு நம்ம துவைக்கிற மாதிரி. அந்த மாதிரி இருக்குது. இங்கே நம்ம கம்ஃபோர்ட் ஆகிற வாஷிங் லிக்விட் இங்கே ஊற்றிக்கலாம் ஊற வைக்கிறதா இருந்தால். இல்லை ஊற வைக்காமல் நம்ம டேரெக்டாக துவைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே மட்டும் நம்ம பவுடர் போட்டால் போதும். சரிங்களா? இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த விரல இந்த அச்சு இருக்குல்ல, இதில் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இழுத்தான் வந்துடும். சரிங்களா? இதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கழுத்து திருப்பி நம்ம இந்த காடியில் வச்சு உள்ளே தள்ளி விட்டோம்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி விட்டோம்னா உள்ள லாக் ஆகிடும். சரிங்களா? இது ஒரு மெயின்டெனன்ஸு. அதுக்கப்புறம் இதுக்கு பேர் வந்து காயின் கலெக்டர்னு சொல்லுவாங்க. இந்த காயின் கலெக்டரில் உள்ள ஒரு மூடி மாதிரி இருக்கும். இந்த மூடி திறந்தீங்கன்னா லைட்டாக தண்ணி வரும். இது எதுக்குன்னா நம்ம சட்டையில் இருக்க காயின் தெரியாமல் உள்ளே போட்டு அந்த பட்டனு அப்புறம் ப்ளவுஸில் இருக்க ஊக்கு பின்னு இதெல்லாம் கட் ஆகிடுச்சுன்னா இந்த ட்ரம்மு வழியாக இங்கே வந்து நிற்கும். இது வழியாக தான் உங்களுக்கு கழிவு தண்ணி வெளியே போகிறது. ஸோ இந்த இதில் வந்து உள்ளே கையை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் வந்து கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் எதுவும் பட்டன் காயின் இருந்தால் நமக்கு தெரியும். சப்போஸ் எதுவும் இல்லைன்னா இதில் அழுக்கு நிறையா இருக்கும். ஒரு துணியை வச்சு உள்ளே தொடச்சிட்டு இதுலேயும் நல்லா நிறைய அழுக்கு இருக்கும். ஒரு பல்லு இருக்கிற ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி உள்ளே வச்சு உங்களால் எவ்வளோ ஃபுல் டைட் பண்ணணுமோ அவ்வளோ ஃபுல் டைட் பண்ணிடணும். சரிங்களா? ஃபுல் டைட் பண்ணிடணும். இது சரியாக டைட் வைக்கலைன்னா இதில் இருக்க தண்ணி துவைக்கிறப்ப தண்ணி இது வழியாக கசியும். சரிங்களா? இது காயின் கலெக்டர். இது எவ்ரி மந்த் ஒன்ஸ் வந்து ரிமூவ் பண்ணி இதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி போடணும். இது ஒரு மெயின்டெனன்ஸ். சரிங்களா? இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து நீங்கள் போடுறது 7 கிலோ வாங்கியிருக்கீங்க. மொத்தத்துக்கே 12 உருப்படி தான் போடணும். 12 கிளாத் போட்டால் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு கிளாத்தாக போடுங்க. பெரியவங்க உருப்படி சட்டை பேண்ட்டு இப்படி நைட்டி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு கிளாத்தாக போடணும். ரோல் பண்ணிவிட்டு துணி கிளாத்தை உள்ளே போடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரப்பர் கேப்பில் வந்து துணி துவைச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம துணியை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுறையா இருக்கும், சோப்பு நுறையா இருக்கும். அந்த ரப்பர் கேப்பில் இருக்கும். ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். இது எவ்ரி வாஷ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செய்யணும். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ரப்பரில் 3 ஹோல்ஸ் தெரியுதுங்களா? இந்த 3 ஹோல்ஸில் வந்து நம்ம துடைக்க அழுக்கெல்லாம் வந்து அங்கே போய் பிளாக் பண்ணிடும். அப்போ ஒரு விளக்கமாத்து குச்சியை உடச்சி விட்டு இந்த வேவை குத்தி விடணும், ஃப்ரீ ஆக்கி விடணும். அப்போ தான் தண்ணி இதில் பட்டாலும் ரிட்டர்ன் ட்ரம்புக்குள்ளே போயிடும். சரிங்களா? இதையும் நம்ம வீக்லி ஒன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். சரிங்களா? டெய்லி வந்து துடைக்கணும். வீக்லி ஒன்ஸ் இதை குத்தி விடணும், இந்த வேவை ஃப்ரீ ஆக்கி விடணும். 3 ஹோல்ஸ் தான் இருக்குது மொத்தம். ஆமாம், மொத்தத்துக்கு 3 ஹோல்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? 1 2 3 இதில் குத்தி விட்டிங்கன்னா இங்கிட்டு ஃப்ரீ ஆகிடும் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இது முடிஞ்சுங்களா? ட்ரம்முக்குள்ளே துணி போடுறது ஒவ்வொன்றா தான் போடணும். சுற்றி விட்டு போடணும். துவைச்சி முடிச்சு காயப்படுனதுக்கப்புறம் இந்த ரப்பர் கடையில் இருக்கிற சோப்பு நிறைய க்ளீன் பண்ணணும். இந்த வீக்லி ஒன்ஸ் இந்த ஹோல்ஸை வந்து குத்தி விடணும் விளக்கமாத்து குச்சி வச்சு. சரிங்களா? ஸோ மெயின்டெனன்ஸு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ தான். பவர் ஆன் பண்ணுங்க சார். ஆன்ல இல்லை நீங்களே ஆன் பண்ணுங்க. பவர் இந்த பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். லைட்டாக அதை சேக் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ப்ரோக்ராம் இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். இது எல்லாமே டச்சு தான். இது வந்து டோட்டல் ஆல் ப்ரோக்ராமுக்கு சிம்டம்ஸு வாஷ், ரின்ஸு, ஸ்பின்னு, துவைக்கிறது, அலசுறது, பிழிகிற சிம்பிள். ஸோ இது வந்து டெம்பரேச்சர்ன்றது நம்ம ஹாட் வாட்டர் வரும் பார்த்திங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் டெம்பரேச்சர். இது வந்து ஸ்பின்னுன்றது நம்ம அந்த பிழிகிற துணியை பிழியும் பார்த்தீங்கன்னா ட்ரம் ஸ்பின், அந்த ஆர்பிஎம் ஸ்பீடு வேரியேஷன். அந்த பிழிகிற வேகம் வந்து ஹையாக வச்சுக்கலாம், லோவாக வச்சுக்கலாம். எப்போயுமே இதில் வந்து 1000க்கு மேலே வைக்காதீங்க. 1000 மேலே வைக்கவே கூடாது. மீடியம் வந்து 600 800 இப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. 1000ல் வச்சிங்கன்னா மிஷின் வைப்ரேஷன் ஆகி முன்னாடி நகண்டு வரும். அதுக்காக 1000ல் யூஸ் பண்ணக்கூடாது. 800 வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் 600 வச்சுக்கலாம். சரிங்களா? இது டெம்பரேச்சர் வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி வர மாதிரி. அப்போ டெம்பரேச்சர் நமக்கு வேலை செய்யாது. ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டினரி வாட்டரே நமக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடு ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எல்லாமே வந்து எந்த இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு 1000 தான் காமிக்கும். இந்த சைடு ஃபுல்லாக. இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
1000 வராது. சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக டிஃபால்ட் டைமிங் ஆல்ரெடி ஃபிக்ஸிங்கில் இருக்கும். டிஃபால்ட்டாக டைமிங் ஃபிக்ஸிங்கில் இருக்கும். இங்கிட்டு வந்து ஃபிக்ஸிங்கில் இருக்காது. டைமிங் எதுவும் ஃபிக்ஸிங் இருக்காது. டைமிங் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழிச்சு தான் வரும் டைமிங். சரிங்களா? இந்த சைடு டிஃபால்ட்டாக இருக்கும், டைமிங் இருக்கும். சரி, இப்போ நான் இங்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருவேன். டெலிகேட்ஸில் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டோன் வச்சு எம்ப்ராய்டரி டிசைன் உள்ள அந்த ஐட்டம்லாம் நீங்கள் டெலிகேட்ஸில் வந்து போட்டு துவைக்கலாம். அந்த ப்ளவுஸு சாரீஸு அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணது மட்டும் போடுங்க. ஸ்டோன் கூட நமக்கு உள்ளே உடஞ்சி பிஞ்சுது. எம்ப்ராய்டிங் உள்ள ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 45 நிமிஷம் டெம்பரேச்சரை வச்சுக்கலாம். வேணும்னா வேணும்னா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது நம்ம 800 ஃபிக்ஸடாக இருக்குது. நம்ம 400 வச்சுக்கலாம், 600 வச்சுக்கலாம். இது வந்து நார்மல் 600. சரிங்களா? அப்போ அடுத்த ப்ரோக்ராம் வந்து இதில் வச்சுட்டு செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஓட ஆரம்பிச்சு அந்த டைமிங்லாம் முடிஞ்சிடும். அடுத்து ஹேண்ட் அண்ட் உள்ளன் கிளாத். அந்த உள்ளன் கிளாத்துக்கு பார்த்தீங்கன்னா சொட்ரு, சாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் போகிறா இருந்தால் இதில் போட்டுக்கலாம். 36 நிமிஷம் தான். டெம்பரேச்சர் வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஸ்போர்ட்ஸ் வேர் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கிளாத்து, ட்ராக் சூட்டு, டிஷர்ட்டு, சாக்ஸு இந்த மாதிரி ஐட்டம் போடுறது ஸ்போர்ட்ஸ் வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 52 நிமிஷம். ஸ்பீடு போட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா? இது 14 நிமிஷத்தில் துவைச்சி குடிக்கிறது. 14 நிமிஷத்தை துவைக்கிறதா இருந்தால் நீங்கள் போட வேண்டிய ஒரு படி 3 தான் போடணும். 3 கிளாத்ஸ் தான். ஒரு பேண்ட்டு, ஒரு சட்டை, ஒரு நைட்டி. வெறும் சேலை மட்டும் போடுறா இருந்தால் ஒரே ஒரு சேலை, இன்னொரு வேறு சேர்த்து செட்டாக ஒரு சேலை மட்டும் தான் போடணும். ஸோ ஐட்டம் வந்து 3 தான் போடணும். ஏன்னா 14 நிமிஷத்தில் உங்களுக்கு தண்ணி எடுத்து துவைச்சி அலசி பிழிஞ்சு வைக்கிறதுக்கு 14 நிமிஷம்ன்றப்ப நீங்கள் 3 உருப்படி போட்டால் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? இல்லைன்னா இதில் 10 உருப்படி போட்டிங்கன்னா துணி நனையிறதுக்கே 20 நிமிஷம் ஆகும். அப்புறம் எங்கிட்ட உங்களுக்கு துவைக்கிறது, இங்கிட்ட அலசுறது. அதனால் ஸ்பீடு போட்டிங்கை பொறுத்தவரைக்கும் 3 கிளாஸ் தான். அடுத்து டுவேட் 1.5 மணி நேரம் ஓடும். இந்த டுவேட்டில் தான் நீங்கள் போர்வை இருக்குது பார்த்தீங்களா? அந்த போர்வைலாம் துவைக்கிறது. போர்வைனா இதில் வந்து நீங்கள் 3 போர்வை போட்டுக்கலாம். சிங்கிள் காட் பெட்ஷீட், டபுள் காட்டு மெத்தைக்கு இருக்கிற விரிப்பான் வந்து 1 தான் போடணும். 1 போட்டு நீங்கள் அனுப்பி விட்டுறணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் போடணும். ஜீன்ஸ் பேண்ட்டு போகிறா இருந்தால் ஒரு 8 பேண்ட்டு போட்டுக்கலாம். டுவேட்லேயே போட்டுக்கணும். டுவேட்டில் தான் போடணும். ஏன்னா டுவேட்லாம் உங்களுக்கு கடினமான அந்த துணியை துவைக்கக்கூடிய அந்த மோடு அங்கே வேலை செய்யும். ஜீன்ஸ் பேண்ட்டு டுவேட்டில் தான் போடணும். சரிங்களா? இது 1000 வந்துச்சுன்னா 800 வச்சுக்கோங்க. சரிங்களா? இது டுவேட்டு போர்வைக்கு. அடுத்து வந்து டப்ளின் TCL வரும். TCL வரப்ப இது எதுக்குன்னா இந்த ட்ரம்முக்குள்ளே சின்ன சின்ன ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோலில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற வாட்ரு சால்ட் வாட்ரு. இது போக அழுக்கு தண்ணி, துணியில் அழுக்கு தண்ணி இதில் வந்து லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த சால்ட் லேயர் ஃபார்ம் ஆச்சுன்னா அது வருஷங்கள் மாதங்கள் கூட கூட அந்த லேயர் வந்து பெருசாகிட்டே வரும் ட்ரம்முக்கு வெளிப்புறத்தில். அப்போ அதை ரிமூவ் பண்ணுறக்காண்டி இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்கான் டப்ளின். அந்த ட்ரம் க்ளீன் தான், அதுதான் ஷார்ட்டாக வந்து டப்ளின் கொடுத்துட்டான். இது வந்து 1.20 நிமிஷம் ஓடும். இதில் வந்து இந்த பவுடரில் வந்து 3 பேக் இருக்கும். அதில் ஒரு பாக்கெட் எடுத்திங்கன்னா 100 கிராம் இருக்கும். ஒரு பாக்கெட் எடுத்திங்கன்னா அரை பாக்கெட் இதில் கொட்டிடணும். இது சரி எப்பயும் போல் பவுடர் போகிற சைடில் அரை பாக்கெட் கொட்டிட்டு லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் டப்ளின் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணி விட்டுருலாம். உங்களுக்கு துணி எதுவும் போடாமல் லாக் பண்ணிடுங்க. ஃபுல்லாக 1.20 நிமிஷம் ட்ரம்மை க்ளீன் பண்ணி வாஷ் அவுட் பண்ணி ஆஃப் ஆகிடும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் துணி துவைக்கலாம். ஸோ இது எத்தனை மாதம் ஒர்க்காக பண்ணணும்? இது ஆக்சுவலி வந்து 50 வாஷ் முடிஞ்சதுக்கப்புறம் 50 வாஷ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டப்ளின் பண்ணணும் அரை பாக்கெட்டு. இப்போ நம்ம வந்து இப்போ வாரத்துக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம பண்ணுறோம். சரிங்க. பண்ணுறப்ப 3 மாதம் ஒர்க்காக பண்ணால் கரெக்டாக இருக்குமா? இப்போ நீங்கள் 2 மாதம் முடிஞ்சோன்னே பண்ணுங்க. 2 மாதம் இருக்கு. 2 மாதம் முடிஞ்சோடனே அரை பாக்கெட் போடுறீங்க. அடுத்து 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மிச்சம் அரை பாக்கெட் போடுவோம். சரி. இப்போ 2 months ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை போடணும், டப்ளின் பண்ணணும். சரிங்களா? எப்போ டப்ளின் பண்ணுறீங்களோ டப்ளின் பண்ணி முடிஞ்சு ஆஃப் ஆயிருதுல அப்போ இந்த இதை க்ளீன் பண்ணிடுங்க. எவ்ரி மந்த் க்ளீன் பண்ணணும். ஆனால் டப்ளின் பண்ணி முடிச்சோன்னு க்ளீன் பண்ணணும். ஏன்னா டப்ளின் பண்ணி முடிச்சா அந்த சால்ட் ஃபுல்லாக கரைஞ்சது வழியாக வந்து நிற்கும். அப்போ இதை கழட்டி க்ளீன் பண்ணுறப்போ உள்ளே இருக்கும் நிறையா, அதை பூரா எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். சரி, அந்த பண்ணிடுங்க டப்ளின் முடிச்சோன்னே. ஸோ அடுத்து வந்து டவுன்லோட் சைக்கிள். இந்த டவுன்லோட் சைக்கிள் பார்த்தீங்கன்னா 2 தான் வேலை செய்யுது. ஸோ வாஷ் வேலை செய்யல பார்த்தீங்களா? அலசுறது பிளேயர் மட்டும் தான் வேலை செய்யுது. என்ன காரணம்னா நம்ம கரை சட்டையில் வந்துருச்சுன்னா நம்ம சோப் போட்டு கரையை ரிமூவ் பண்ணிடுவோம். அடுத்த ஸ்டேஜ் நமக்கு அலசுறது பிளேயர் தான். அந்த மாதிரி ஈரமான துணியை மட்டும் உள்ளே போட்டு ஒரு 3 துணி தான் போடணும். 3 துணியை உள்ளே போட்டிங்கன்னா இதில் வந்து நீங்கள் இது 600 வச்சிட்டிங்கன்னா 15 நிமிஷம் தான் வரும். அப்போ 3 கிளாத்தை போட்டிங்கன்னா அலசுறது பிளேயர் சக்ஸஸாக முடிஞ்சிடும். நல்லாயிருக்கும் ரிசல்ட். ஒரு கரை உள்ள துணி எமர்ஜென்சி நம்ம கையில் துவைக்கிறோம், ஒரு 3 துணி அலசணும்னா இந்த டவுன்லோட் சைக்கிளை வச்சு தூக்கி போட்டுனோம், அலசி பிழிஞ்சிடும். பவுடர் நம்ம போட தேவை. இது அலசாமல் வெறும் பிளிய மட்டும் செய்யாதா? அது நம்ம தனியாக வைக்கலாம். தனியாக மேலே செட் பண்ணணும். சரி, ஒன்றும் இல்லை. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஈரமான துணியை வந்து உள்ளே போட்டுறீங்க. ஒரு 10 உருப்படியை போட்டுக்கலாம். போட்டுட்டு பவரை தான் அனுப்பியிருக்கேன். பிழியறதுக்கு வந்து ஸ்பின்னு தானே, டேரெக்டாக ஸ்பின்னை மட்டும் அமுக்கும். அதை மட்டும் செலக்ட் 9 நிமிஷம் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புழிஞ்சு தண்ணி அப்புறம் வெளியே வச்சிடும். டேரெக்டாக ஸ்பின்னை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த வருஷம் உங்களுக்கு முடிஞ்சிச்சு என்ன சார்? இதுவரையும் முடிஞ்சிச்சு.
அடுத்து வந்து உங்களுக்கு இங்கே வந்துடுறேன் பார்த்தீங்களா, இது வந்து பேபி ஸ்டீம் கேர். இந்த ஸ்டீம் சைக்கிள்ன்றது ரெட் கலரில் கொடுத்துருக்கான். ஏன் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன்னா இதோடைய உள்ளடக்கம் தான் இந்த இது. ரெட்டுன்றது டெம்பரேச்சர் வந்து ஃபிக்ஸட், ஹாட்டாக இருக்கிறதுக்காண்டி அது ரெட் கலர் சிம்பிளாக கொடுத்துருக்கான். இந்த ஹாட் வாட்டர் வந்து டெம்பரேச்சர் நம்ம கூட்டவோ குறைக்கவோ முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது, ஒரே ஃபிக்ஸடாக இருக்கும். எதுனா பேபி ஸ்டீம் கேர்லையும் அலர்ஜி கேர்லையும் ஃபிக்ஸடு. இது வந்து இந்த வரிசையில் எல்லாமே 1000 தான் காமிக்கும். இதை நம்ம கம்பல்சரி எவ்ரி டே வந்து ஒவ்வொரு நம்ம குறைக்க லெஸ் பண்ணி வைக்கணும். நார்மல் வந்து 600 தான். சரிங்களா? இப்போ வந்து பேபி ஸ்டீம் கேரில் பிறந்த குழந்தைங்க துணி பார்த்தீங்களா, பிறந்த மாதத்துலேருந்து ஒரு 8 மாதம் வரையும் உள்ள துணி வந்து பிறந்த குழந்தைங்க உள்ளே போட்டு துவைக்கிறது தான் இந்த பேபி ஸ்டீம் கேர். அடுத்து வந்து அலர்ஜி. அதில் எத்தனை போடலாம் பேபி ஸ்டீம் கேரில்? அது சின்ன குழந்தை கணக்கில் சார் 15 கூட போடலாம். சின்ன பீஸாக தான் இருக்கும் அந்த பிள்ளைங்க பீஸு, அதனால் 15 போட்டுக்கலாம். அடுத்து அலர்ஜி கேர் போடுங்க. அலர்ஜி கேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் காய்ச்சல் ஃபீவர் உள்ளவங்க, ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க, உடம்பு முடியாமல் துணி அவங்க துணியை மட்டும் போடுறாங்க, அலர்ஜி கேரில் போட்டு நம்ம துவைச்சிக்கலாம். இதுலேயே ஹாட் வாட்டர் ஃபிக்ஸட் தான், அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இதை நம்ம வந்து நார்மல் வைக்கணும், வச்சுட்டு ஸ்டாப் பண்ணி விட்டோம்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அடுத்து வந்து ஈஸி கேர். இந்த ஈஸி கேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கட்டுறாங்களா ரஃபீஸ் சாரீஸ் மட்டும் துவைக்கிறாங்களா, இதில் ஒரு 5 சாரீஸ் போடலாம் இன்னர் சேர்த்து. ஏன்னா சாரீஸ்லாம் லென்த்து கூட, உங்களுக்கு வந்து ஒரு சாரியை 2 கிலோ ஆக்கிடும். சரிங்களா? மேக்ஸிமம் 5 சாரீ போட்டுக்கலாம், இன்னொரு சேர்த்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து மிக்சடு ஃபேப்ரிக்கில் வந்து எல்லா துணியும் கலந்து துவைக்கிறது, பார வச்சலாமல். இப்போ டாப் லோடில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இருக்கும், இல்லைனா வேறு ப்ரோக்ராம் எல்லாமே கலந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே கலந்து வைக்கிறது தான் மிக்சடு ஃபேப்ரிக்கு. இதில் நீங்கள் ட்ராக் சூட்டு, பனியன், கிளாத்து, ஜட்டி, அவங்க ட்ரெஸ்ஸு, நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதில் 1200 வருது, இதில் வந்து நீங்கள் 600 வச்சுக்கணும். அடுத்து டர்போ வாஷ். ஆல்ரெடி டர்போ வாஷ் சிம்பிள் இங்கே வந்துருச்சு. இந்த டர்போ வாஷ்ன்றது மிக்சடு ஃபேப்ரிக்கும் டர்போ வாஷும் ஒரே மெட்டீரியல் தான். என்ன டர்போ வாஷ்ன்றது உங்களுக்கு நல்லா துவைக்கும், கொஞ்சம் நல்லா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும் டர்போ வாஷ்க்கு. ஏன்னா அந்த ஜெட் ஸ்ப்ரே வந்து இங்கே வேலை செய்யும், ஹாட் வாட்டர் ஸ்ப்ரே இதில் வேலை செய்யும், டர்போ வாஷில் இது வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு நல்ல துணி வந்து நல்லா துவைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து காட்டன் ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. காட்டன் ப்ளஸ்னா காட்டன் துணியும் போட்டுக்கலாம், அதோட அடிஷ்னலாக வேறு கிளாத் மெட்டீரியலே நம்ம உள்ளே ஆட் பண்ணி துவைச்சிக்கலாம். அதனால் காட்டன் ப்ளஸ் அந்த மற்ற கிளாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் 1200 வருது, 600 வச்சுக்கணும். அடுத்து பியூர் காட்டன். இந்த பியூர் காட்டன் வந்து வெள்ளை வேட்டி, வெள்ளை ஷர்ட்ஸ், ஒயிட் ட்ரெஸ் கிளாத், ஒயிட் கிளாத்லாம் வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் லெஸ் பண்ணிக்கோங்க. இதில் மட்டும் இந்த காட்டனில் மட்டும் 95 டிகிரி வரையும் வேலை செய்யும். இதில் மட்டும் 95 டிகிரி வரையும், ஹையஸ்ட்டாக 95 டிகிரி வரையும் இது வேலை செய்யும். மற்ற எதுலேயுமே வந்து 95 டிகிரி வராது, காட்டனில் மட்டும் 95 டிகிரி வரையும் டெம்பரேச்சர் ஹையஸ்ட்டாக வேலை செய்யும். சரிங்களா? ஸோ இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு ஓகே தானே சார்? அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு வந்து சும்மா லைட்டாக ஓட்டி காமிக்கிறேன். நான் இப்போ மிக்சடு ஃபேப்ரிக்கில் வச்சுருக்கேன், துணி போட்டிருக்கேன், ஒரு 10 உருப்படி பவுட்ரு போட்டாச்சு. சரிங்களா? ஸ்பின்னை வந்து நான் நார்மலாக வச்சுருக்கேன், டெம்பரேச்சர்லாம் கேன்சல் பண்ணிக்கிறேன். இது ஏஐ மாற்ற இது மாறுது, அது ஒவ்வொரு ப்ரோக்ராம் எத்தாப்பில் ஏஐ மாறும். ஆமாம், டைமிங் வந்துச்சுன்னா வராது, டைமிங் இங்கே வரலைன்னா வந்துடும். சரிங்களா? எல்லா ட்ரம்மு 2 ரவுண்டு அடித்ததுக்கப்புறம் டைமிங் லேட்டாக வரும், உடனே வராது. சரிங்களா? இப்போ இந்த இதில் நான் மிக்சடு ஃபேப்ரிக்கில் வச்சுருக்கேன். இந்த டர்போ வாஷை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இந்த டர்போ வாஷ்ன்றது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நல்லா துவைக்கும், ஜெட் ஸ்ப்ரே வேலை செய்யும். ஸ்ப்ரே வாட்டர், ஹாட் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணும், ஆல்ரெடி உள்ளே ஹாட் வாட்டர் வரும். ஸோ அந்த மாதிரி டர்போ வாஷ் இது நம்ம வச்சுக்கலாம். அடுத்து ரின்ஸ் பேஸ்ட் பார்த்தீங்களா, இது வந்து கிளிக் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு நட அலசுறது, துணி வந்து நல்லா துவைக்கும், அலசு நல்லாயிருக்கும். சில பேருக்கு சாட்டிஸ்ஃபைட் இருக்காது, இது காயப்படம் போகும்போது துணி கொஞ்சம் பிசு சோப்போடு அடிக்கும். அப்போ அவங்களுக்கு திருப்தி இல்லாத பட்சத்தில் இந்த ரின்ஸ் ப்ளஸில் வச்சிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 நட அலசும், தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகும். சரிங்களா? அடுத்து வந்து ப்ரீ வாஷ். இந்த ப்ரீ வாஷ்ன்றது உங்களுக்கு சொன்னேன்ல, ஊற வைக்கிறது, துணியை உள்ளே ஊற வைக்கிறதுக்கு. ஊற துவைக்கிறாந்தா ஒரு 12 உருப்படி போட்டிங்கன்னா பவுடர் இங்கிட்டும் போடணும், இங்கிட்டும் போடணும், 2 பக்கத்துமே பவுடர் போடணும். போட்டால் தான் ஊற வைக்கிறப்போ இங்கிட்டு உள்ளதை எடுத்து ஊறிக்கிட்டு இருக்கும். அந்த ஊற வைக்கிற டைமிங் லெஸ் ஆனதுக்கப்புறம் வாஷருக்கு உடம்பும்போது இங்கிட்டு உள்ள பவுடர் அதை எடுத்துக்கும். ஃபஸ்ட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் துவைக்கிறது. நீங்கள் ஊற வைக்கலாமல் டேரெக்டாக துவைக்கலாம், ஊற வைக்கிறது ஒரு ஆப்ஷன் தான். இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் இந்த சைடு மட்டும் பவுடர் போட்டால் போதும். சரிங்களா? ஊற வைக்கிறாந்தா 2 பக்கத்துமே நீங்கள் பவுடர் போடணும். சரிங்களா? இதில் வந்து நம்ம இப்போ வந்து ஓட்டி காமிக்கிறேன். இப்போ ஊற வைக்கிறது வச்சுக்கிறேன்னு வச்சுக்கணும், ஒரு பேருக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரம்மு வந்து ஒரு 3 செகண்ட் ஆர் 2 செகண்ட் வந்து ரொட்டேட் ஆகும். ஏன்னா நீங்கள் போட்டிருக்க கிளாத் எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ நேரத்தை துவைச்ச முடிக்கலாம், எவ்வளோ நேரத்தை தண்ணி எடுக்கலாம்னு சொல்லி எல்லா சென்சார் வந்து கால்குலேட் பண்ணி டிஸ்பிளேல டைமிங் வரும். 3 செகண்ட் ஆகும். அதுக்கப்புறம் தண்ணி உழுகிற ப்ராசஸ் நடக்குது. டைமிங் வந்ததுக்கப்புறம் தண்ணி உழுகிற ப்ராசஸிங் நடக்கும். தண்ணி உள்ள போகும்போது பவுடரோ ஒரு லிக்விடோ எது இருந்தாலும் அப்படியே எடுத்துகிட்டு உள்ளே போயிடும்.
இது டோர் லாக் சிம்பிள் சார். சரிங்களா? இன்கேஸ் பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இதை சைல்ட் லாக் பண்ணிக்கலாம். பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரன்னிங்கில் வந்து சைல்ட் லாக் பண்ண முடியும். சரிங்களா? ரன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் சைல்ட் லாக். இந்த 2 சைல்ட் லாக் பார்த்தீங்களா, இந்த இது கோடு முடியுதா, அப்போ அது 2 சேமாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு பொம்மை சிரிச்ச சிம்பிள் வருதுங்களா, இதுதான் சைல்ட் லாக். சரிங்களா? நம்ம இப்போ டச் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, இதை அட்ஜஸ்ட் பண்ணாலும் இன்னும் எதுவும் ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அந்த பவர் ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆஃப் ஆகிடும் டோட்டலாக. 1.9 நிமிஷம் காமிக்குது. இப்போ நம்ம ப்ரீ வாஷு ரின்ஸு இதெல்லாம் வச்சிருக்கனால இது எதுவுமே நம்ம செட் பண்ணலைன்னா வெறும் 40 நிமிஷம் 50 நிமிஷம் தான் காமிக்கும். இதை நம்ம அடிஷனலாக செட் பண்ணுற போய் டைமிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கும். ஒரு 1/2 ஹவர் ஊறுறதுக்கு 1/2 ஹவர் சேர்த்து தான் வரும். இந்த போட்டு தண்ணி விழுது. ப்ரீ வாஷ்னால இங்கிட்டு விழுது. இந்த போர்டு தான் ஃபஸ்ட்டு நிறையா விழும். சரிங்களா? ப்ரீ வாஷுக்கு தண்ணி அப்புறம் எடுத்துக்கிட்டு தான் அப்புறம் வாஷருக்கு நடக்கும்போது தான் இங்கிட்டு தண்ணி விழும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சைடிலாக எடுத்து விட்டுலாம் சார். அப்புறம் வேறு எதுவுமே அப்புறம் ஆப்ரேட் பண்ண முடியாது. சரி, இது இந்த ஆட் ஐட்டம் இருக்குங்களே, இது எதுக்குன்னா இப்போ இன்கேஸ் நீங்கள் 2 துணியை போட மறந்துட்டீங்க, இப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னா போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். 7 நிமிஷம். அதுக்கு மேலே போச்சுன்னா தண்ணி இங்கே வந்துடும். 8 நிமிஷம் ஆச்சுன்னா தண்ணி இங்கே வந்துடுமா, அப்போ டோரை திறக்கும் போகும்போது தண்ணியெலாம் கொட்டிடும். ஸோ 7 மினிட்ஸ் அந்த கேப்பில் அதுக்குள்ளே நீங்கள் ஆட் ஐட்டம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டோர் லாக் ஓப்பன் ஆகும். நீங்கள் டோரை திறந்து எக்ஸ்ட்ரா துணியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது எல்லா ப்ரோக்ராம்லையும் செட் ஆகும். எல்லா ப்ரோக்ராமும் செட் ஆகும். ஆனால் 7 நிமிஷம் தான் டைமிங். சரிங்களா? இப்போ வந்து இதை நான் எடுத்து விட்டுறேன், ப்ரீ வாஷ் எடுத்து விட்டுறேன். நீங்கள் ஆட் ஐட்டம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம் டோர் ஓப்பன் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா பாஸ் பண்ண முடியாது. இன்னொரு ரொம்ப பாஸ் உங்களோட டோர் லாக்கு ஓப்பன் ஆட்டோமேட்டிக் நீங்கள் திறந்துக்கலாம். இந்த டிலே எண்டுன்னு ஒன்று பார்த்தீங்களா, இது எதுக்குன்னா டைமர் மாதிரி. இது வந்து டிலே எண்டு டைமர் மாதிரி. இப்போ பாருங்கள் 3 மணி நேரம், இதுலேருந்து 19 மணி நேரம் வரைக்கும் டைமர் மாதிரி செட் பண்ணிக்கலாம். இப்படி 5 நம்ம வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி செட் பண்ணி போயிட்டாங்கன்னா 8 ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு துணியை துவைக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் மிஷின் ஆனில் இருக்கணும். ஆமாம். இது கரண்ட் சார்ஜ் ஆகும், வரதான் செய்யும். அதுக்கு தேவையில்லாது. இது வீட்டு பர்பஸ் சூட்டபிள் ஆகாது. ஒர்க்கர்ஸ் அவங்க இந்த மாதிரி சாஃப்ட்வேர் லைனில் இருக்கவங்களுக்கு அவங்க போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ டிலே எண்ட் வந்து 19 மணி நேரம் வரை செட் பண்ணிக்கலாம். 19 மணி நேரம் வரும் இவ்வளோ ஹையஸ்ட். அப்புறம் நார்மலாக வந்துடும். சரிங்களா? நான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த சைடு தண்ணி உள்ள செக் பண்ணிடுவோம். ஸோ சைடில் உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களா? இப்போ இது வந்து பீப் சவுண்ட் வருது பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுக்கு பீப் சவுண்ட் வருது. அந்த பீப் சவுண்டை கூட கட் பண்ணலாம். இந்த பீப் ஆன் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடு முடியுதுல, இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ பீப் சவுண்ட் எதுவுமே கேட்காது. திருப்பி இதை பீப் சவுண்ட் நமக்கு வேணும்னா ரிலீஸ் பண்ணி விட்டுருணும். அவ்வளோ. சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இது உள்ள வந்துருச்சு. இதில் மிஸ் ஆகிறது வந்து ஒய்ஃபை மட்டும்தான். சரிங்களா? ஒய்ஃபை ரிமோட் ஸ்டார்ட். இன்டென்சிவ்ன்றது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு. ஆமாம் சார், அதை சொல்ல மாட்டேன். இப்போ இது ஓடிட்டு இருக்குல்ல சார், இப்போ வந்து இன்டென்சிவ் வந்து நான் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த இன்டென்சிவ் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். துணி இது வந்து டிஷர்ட் மாதிரி சிம்பிள் வரும் பார்த்தீங்களா. எப்பயுமே வந்து இது ட்ரம்மு வந்து கிளாக் வேஸ் ஆன்டி கிளாக் வேஸ் சுற்றும். இந்த துணி வந்து உங்களுக்கு வந்து டிஷர்ட் எந்த துணி போட்டிருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லா துவைக்கிற மெத்தட் கொஞ்சம் வேறு மெத்தடில் இது வரும். அப்போ உங்களுக்கு இந்த கசைக்கு ஸ்லீவ் துவைப்பாங்க, அந்த கான்செப்டில் இது வேலை செய்யும். இன்டென்சிவ்ன்றது செம்மையாக துவைக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் டைமிங் வர 1/2 மணி நேரம் சேர்த்து கூட டைமிங் காமிக்கும். 1 மணி நேரம் ரெகுலராக துவைக்கிங்கன்னா இன்டென்சிவ் வச்சிங்கன்னா 1.5 மணி நேரம் காமிக்கும். அது ஒரு ரிசல்ட் 6 மோஷன் ஏத்தாப்ப துவைக்கிறது. சரிங்களா? அப்போ இந்த இது வந்து இன்டென்சிவ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா நீங்கள் இதை ரிலீஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ. எத்தனை ப்ரோக்ராம்? 2, 4, 6, 7, 14 ப்ரோக்ராம். 14 ப்ரோக்ராம் பவர் ஆன் ஆஃப். இது எல்லாமே டச்சு தான். இதில் டெம்பரேச்சர், இது ஸ்பின்னு, அந்த பிழிகிற வேகம், டர்போ வாஷ் நல்லா துவைக்கிறதுக்கு, இது எக்ஸ்ட்ரா அலசுறதுக்கு ரின்ஸு, ப்ரீ வாஷ்ன்றது ஊற வைக்கிறதுக்கு, டிலேன்ட்டு நமக்கு தேவைப்படாது. டைமர் அது. ஆட் ஐட்டம்ன்றது உங்களுக்கு துணியை உள்ளே டக்குன்னு நம்ம போட்டு 7 நிமிஷத்துக்குள்ளே ஏதாவது துணி எக்ஸ்ட்ரா துணி ஆட் பண்ணணும்னா ப்ரெஸ் பண்ணோம்னா டோர் லாக் ஓப்பன் ஆகிடும். டோரை வந்து நம்ம துணியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
ரிமோட் ஸ்டார்ட்ன்றது நம்ம மொபைல்லேருந்து பண்ணணும். அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். இதோட மாடல் நம்பர், சீரியல் நம்பர், டேட்டா பர் பர்ச்சேஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரிமோட்டில் வந்து இது பண்ணிக்கலாம், ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருந்தே நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு ஒய்ஃபை வேணும். இங்கே தண்ணி உள்ள தெரியுது, கல்லு அடிக்கும், இங்கே தண்ணி அடிக்கும். மிஷின் நல்லா இருக்கும். ஸோ டெமோ 2 வருஷம் வாரண்டி.